வணக்கம் நண்பர்களே, வே டு மதுரை யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையிலேருந்து திருவனந்தபுரத்துக்கு ட்ரெயின் என்னென்ன ட்ரெயின் இருக்குது, அதுக்கு டைமிங் என்ன, எவ்வளோ நேரம் போகும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மதுரை டு திருவனந்தபுரம் ட்ரெயின்ஸ், அதாவது டிபிஜே டிவிசி ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ், அதாவது திருச்சியிலேருந்து திருவனந்தபுரத்துக்கு டெய்லி ட்ரெயின் இருக்குது. 22627 இது ட்ரெயினோட நம்பர். மதுரையில் அதாவது 9:20 காலையில் 9:20 மதுரையில் காலையில் 9:20 கிளம்புது. 3:30 வந்து திருவனந்தபுரம் போயிடுது. ஈவினிங் வந்து 3:30 திருவனந்தபுரம் போயிடுது. மொத்தம் 6 மணி நேரம் 10 நிமிஷம். மொத்த கிலோமீட்டர் 301 கிலோமீட்டர். அடுத்து வந்து குருவாயூர் 16127 குருவாயூர் எக்ஸ்பிரஸ், இதுவும் டெய்லி இருக்குது. ஈவினிங் 4:15 மதுரைக்கு வருது. 7 மணி நேரம் ட்ராவல், 301 கிலோமீட்டர். திருவனந்தபுரத்துக்கு 11:55 நைட்டு 11:55 போகுது திருவனந்தபுரத்துக்கு. அடுத்த ட்ரெயின் வந்து புனலூர் பேசஞ்சர் 56700, இது டெய்லி இருக்குது. புனலூர் பேசஞ்சர் நைட்டு 11:15 கிளம்புது மதுரையில். நைட்டு 11:15 மதுரையில் கிளம்பி 7 மணி நேரம் 20 நிமிஷம் போகுது, 301 கிலோமீட்டர். திருவனந்தபுரத்துக்கு காலையில் 6:35 போயிடுது. திருவனந்தபுரத்துக்கு காலையில் 6:35 போயிடுது புனலூர் பேசஞ்சர். அடுத்து வந்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸ். அடுத்து வந்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் வந்து 16723 டெய்லி இருக்குது. 4:05 ஏர்லி மார்னிங் 4:05 மதுரையிலேருந்து கிளம்புது. காலையில் ஏர்லி மார்னிங் வரும் இல்லையா, 4:05 வந்து மதுரையில் கிளம்புது. 11:40 திருவனந்தபுரம் போயிடுது. காலையில் 11:40 திருவனந்தபுரம் போயிடுது காலையில். இது வந்து அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் 16723. அடுத்து அமிர்தா எக்ஸ்பிரஸ். அமிர்தா எக்ஸ்பிரஸ் வந்து இது வேறு ரூட்டில் போகுது. இந்த 4 ட்ரெயினுமே வந்து மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில் போய் திருவனந்தபுரம் போயிடுது. மொத்தம் 301 கிலோமீட்டர். இது ஷார்ட்டஸ்ட் ரூட். அமிர்தா எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்குது, 16344 இருக்குது. இது டெய்லி இருக்குது. இது வேறு ரூட்டு, சுற்றி போகிற ரூட்டு. 3:20 டெய்லி ஈவினிங் வந்து 3:20 கிளம்புது அமிர்தா எக்ஸ்பிரஸ்ஸு. எவ்வளோ 14 மணி நேரம் 30 நிமிஷம். மொத்தத்தில் 617 கிலோமீட்டர் சுற்றி போகுது. 3:20 கிளம்பி அடுத்த நாள் காலையில் 5:50 தான் திருவனந்தபுரமே போகுது. இது வந்து எப்படி போகுது, மதுரையிலேருந்து கிளம்பி திண்டுக்கல், அப்படியே வந்து பொள்ளாச்சி, பழனி, பொள்ளாச்சி, அப்படி எப்படி இந்த ரூட்டில் போய் சுற்றி போகுது திருவனந்தபுரத்துக்கு. மொத்தத்தில் கிலோமீட்டர் பாருங்கள், 617 கிலோமீட்டர் சுற்றி போகுது. இதே திருவனந்தபுரத்துக்கு போகக்கூடிய ட்ரெயின்ஸ் 5 ட்ரெயின் டெய்லி போகுது. காலையில் 9:20 மதுரையில், சாயங்காலம் 4:45 மதுரையில், நைட்டு 11:15 மதுரையில், ஏர்லி மார்னிங் 4:05 மதுரையில், இப்போ ஈவினிங் 3:20 மதுரையில். இது மட்டும் ஒரு சுற்றி போகிற ட்ரெயின். இந்த 4 ட்ரெயினுமே டைரெக்டாக போகிற ட்ரெயின் 301 கிலோமீட்டர் தான். ஸோ நண்பர்களே, மதுரை டு திருவனந்தபுரம் போகக்கூடிய ட்ரெயினோட டைமிங் பார்த்தீங்க, ட்ரெயின் நம்பரை பார்த்தீங்க. உங்களுக்கு எப்போது திருவனந்தபுரம் போகணுமோ இந்த ட்ரெயினை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்து வந்து திருவனந்தபுரம் டு மதுரை. நம்ம என்ன பார்த்தோம், மதுரை டு திருவனந்தபுரம் பார்த்தோம் இல்லையா. அடுத்து திருவனந்தபுரம் டு மதுரைக்கு என்னென்ன ட்ரெயின் இருக்குது, என்ன டைம் இருக்குது, அதை பார்ப்போம் வாங்க. திருவனந்தபுரம் டிபிஜே ட்ரெயின் வந்து 22628 11:45 கிளம்புது. 11:45 காலையில் 11:45 கிளம்பி 5:10 மதுரைக்கு வருது. ஈவினிங் வந்து 5:10 மதுரைக்கு வருது.
அதேபோல் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் 16724 அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் திருவனந்தபுரம் 4:10க்கு அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் வந்து சாயங்காலம் 4:10க்கு கிளம்பி மதுரைக்கு வந்து 11:05க்கு நைட்டு 11:05க்கு வந்துடுது. 301 கிலோமீட்டர் தான். என்ன இது வந்து டைரக்ட் ரூட்டு. குருவாயூர் சென்னை எக்ஸ்பிரஸ் 16128 திருவனந்தபுரம் ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு வருது. திருவனந்தபுரம் ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு வருது. 8 மணி நேரம் 5 நிமிஷம் ட்ராவல் டைமு. மதியம் 12:05க்கு தான் மதுரைக்கே வருது. மதியம் மதுரை பேசஞ்சர் 56701 8:25 நைட்டு 8:25க்கு திருவனந்தபுரம் வருது. 8:25க்கு திருவனந்தபுரம் வருது. காலையில் 6:35க்கு மதுரை வந்துடுது. 10 மணி நேரம் 10 நிமிஷம் 301 கிலோமீட்டர். இது 4மே டைரக்ட் ட்ரெயினு. 11:45க்கு காலையில் திருவனந்தபுரத்தில் இருக்குது. 4:10 சாயங்காலம் திருவனந்தபுரத்தில் இருக்குது. ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு திருவனந்தபுரத்தில் இருக்குது. அப்புறம் 8:25 நைட்டுக்கு வந்து திருவனந்தபுரம் இருக்குது. ஸோ 4 ட்ரெயின் டைரெக்டாக திருவனந்தபுரம் டு மதுரைக்கு வந்து டைரக்ட் ரூட்டு 301 கிலோமீட்டர் தான். இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் இருக்கு இல்லையா, இந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் வந்து 8:30க்கு நைட்டு கிளம்பி அடுத்த நாள் காலையில் 11:50க்கு தான் வருது. 15 மணி நேரமும் 20 நிமிஷம் ட்ராவல் டைம். 617 கிலோமீட்டர். 15 மணி நேரமும் 20 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் 15 hours 20 minutes வந்து டைம் எடுக்குது. அமிர்தா எக்ஸ்பிரஸ் சுற்றி வருது. அதனால் இந்த 5 ட்ரெயினும் திருவனந்தபுரம் டு மதுரைக்கு வரக்கூடிய ட்ரெயின். ஸோ நண்பர்களே, ஏதாச்சும் உங்களுக்கு இந்த ட்ரெயின் போகணும்னு நினச்சிங்கனாக்கும் வாங்க, திருவனந்தபுரம் போங்க, மதுரைக்கு வாங்க. இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் வே டு மதுரை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ஸோ ட்ரெயின் டைமிங், மதுரையிலேருந்து ட்ரெயின் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு நிறைய வீடியோ போட்டுக்கிருக்கோம். நீங்கள் போய் சர்ச் பண்ண அவசியம் கிடையாது. நீங்கள் நம்ம சேனல் வே டு மதுரை வந்துட்டாலே ட்ரெயின் எப்போ மதுரையிலேருந்து எப்போ கிளம்புது, எத்தனை மணிக்கு கிளம்புது, எல்லா இடத்துக்கும் போட்டுக்கிட்டே வரோம். எல்லா இடத்துக்குமே மதுரையிலேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினோட டைமிங் எல்லாத்துக்குமே போட்டுக்கிட்டே வரோம். அதை பார்த்து பயனடைங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.